ஏன் ஏரோப்ளேனுக்கெலாம் ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணுறாங்க? அதுக்கு மொதல் ரீசன் ஒயிட் கலருக்கு மட்டும்தான் சன்லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணுற எபிலிட்டி இருக்குது. இதுவே மற்ற கலரில் ஏரோப்ளேனை பெயிண்ட் பண்ணியிருந்தா ஏரோப்ளேன் உள்ள டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். ஒயிட் கலர் மட்டும்தான் சோலார் ரேடியேஷனையும் ஹீட்டையும் மினிமைஸ் பண்ணும். அடுத்த ரீசன் மணி தான். மற்ற கலரை பெயிண்ட் பண்ணுறதோட ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணால் அவங்களுக்கு காசு கம்மியாகும். அதேமாரி ஒயிட் கலர் தவிர மற்ற எந்த கலரை பெயிண்ட் பண்ணாலும் ஏரோப்ளேனோட வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகும். அப்படி ஏரோப்ளேனோட வெயிட்டு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அவங்க மோர் ஃபியூல் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ஏரோப்ளேனில் எதனா டேமேஜ் ஆகிருந்தால் மற்ற கலரோட ஒயிட் கலரில் ரொம்ப கிளியராக தெரியும். இதுமாரி இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஏன் பிடிக்கலன்னு அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.